இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து வாழைப்பழ பணியாரம். அதுக்கு தேவையானது என்னென்னா, நான் 2 அழகாக அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 1/4 கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பழுத்த பழம், நல்லா பழுத்திருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த பழம் 2, ஒரு 4 ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி செய்கிறதுன்னு. பாருங்கள், நான் ஒரு மிக்சியில் வந்து பழம், ஏலக்காய், அரிசி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை அரைக்க போகிறோம். வெல்லம் வந்து நான் இந்த மாதிரி கொதிக்க வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றி அதை அரைக்க போகிறோம். இந்த மாதிரி வடிகட்டி இதில் சேர்த்துக்கணும். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து சோடா மாவு ஆட் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு 1/2 ஸ்பூன் சோடா மாவு ஆட் பண்ணுறேன். முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். காஞ்ச திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க மாவை ஒரு ஹவர் ஊற வச்சுட்டு சுட்டோன்னா ரொம்ப நல்லா வரும், சாஃப்டாக. அதனால் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் சுடுங்க. இப்போ 1 ஹவர் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றினா நல்லா வரும். கொஞ்ச நேரம் நம்ம எப்போயுமே விட்டு ஊற்றினோன்னா அந்த மாவு வந்து நல்லா செட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக வரும். குழி பணியார கல் வச்சுக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிறேன். நெய்யும் போட்டுக்கலாம், எண்ணெயும் போட்டுக்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கணும். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ திருப்பி விட்டுக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழ பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.